ஹலோ காய்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா பைக் லாங் ரைட் vlog தான் பார்க்க போறோம். அதுவும் நம்ம பைக்ல போறோம். பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க, மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஹலோ காய்ஸ், நாங்க போய் கிளம்பிட்டோம். பாய் பாய்.
கிலோமீட்டர் வந்தாச்சு. இந்த மதுரைக்கு போக ஒரு 30 கிலோமீட்டர் கிட்ட இருக்கு. வாங்க போகலாம். பைபாஸ்ல போய்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஒரு வீடியோ காட்டினேன். நம்ம மேலூருக்குள்ள போகாம பைபாஸ்ல போய்கிட்டு இருக்கோம். போலாம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் மதுரைக்கு போயிடுவோம். வாங்க போகலாம்.
மதுரை மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டல். மதுரைக்குள்ள வந்தாச்சு. நான் வீடியோ எடுக்கும்போது போலீஸ்காரர் பார்த்தா என்ன சொல்லுவாரு? என்னப்பா சிக்னலா இருக்கு. புள்ளிங்கோவெல்லாம் வீடியோ எடுக்க வேண்டியதா இருக்கு. புள்ளிங்கோ
அடிக்குது. பேசவா? வேண்டாம். ஊருக்குள்ள இதுல